கை வந்து இந்த மாதிரி நட்டு உடைக்காதீங்க, அப்படி உடைச்சிங்கன்னா ஆர்த்ரைட்டிஸ் வரும், கைக்கு நல்லதில்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது வந்து சுத்தமான உண்மை கிடையாது. ஸோ இதோட மித்தை வந்து நம்ம பிரேக் பண்ணலாங்க. யூஸ்வலாக நீங்கள் வந்து இந்த மாதிரி நட்டு உடைக்கும் போது என்ன ஆகும்னா, உங்களோட ஜாயிண்ட்டுக்குள்ளே வந்து சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்ற 2க்கும் ஜாயிண்ட்டுக்கு இடையில இருக்குங்க. அது இந்த நெகட்டிவ் ப்ரெஷர்னால அது வந்து கொஞ்சம் வெடிக்கும், பர்ஸ்ட் ஆகும். அதோட சத்தம் தான் நம்மளுக்கு நட்டு உடைகிற மாதிரி கேட்குது. அண்ட் அதுக்கும் உங்களுக்கு ஆர்த்ரைட்டிஸ் வர்றதுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை. ஏன்னா ரிசர்ச்சையும் வந்து பண்ணி பார்த்தாங்க, அதுக்கும் இதுக்கும் எந்த கோரிலேஷனும் இல்லை. ஸோ இந்த மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா பயப்பட வேண்டாங்க. நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் வந்து சொடக்கு வந்து உடைக்கலாம், தப்பு இல்லை. சயின்டிஃபிக் ரிலேட்டடாக நம்ம மித்து பஸ் பண்ணுற மாதிரியான தகவல் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.